இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டான ஒரு தோசை ரெசிபி பார்க்கலாம். நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும் இந்த தோசை. இந்த தோசை பார்த்தீங்கன்னா புளிக்க வைக்க தேவையில்லை. அதே போல் தயிர், ரவை, குக்கிங் சோடா, ஈனோ இது போல் எதுவுமே தேவையில்லை. ஊற வச்சு அரைச்சி உடனே செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் தோசை. ஒருவேளை நீங்கள் வெளியிலலாம் போயிட்டு வரீங்க, அந்த டைமில் வீட்டில் இட்லி தோசை மாவெல்லாம் இல்லை அப்படின்னா இதை டக்குன்னு ஊற வச்சு நீங்கள் அரைச்சி உடனே தோசை செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தோசை கூட எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வாங்க இந்த தோசை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் இன்ஸ்டண்ட்டான டிஃபன் ரெசிபிஸ் நான் டெய்லி அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி எடுத்தாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இட்லி ரைஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்பால் ஒரு கப் வெள்ளை அவல் எடுத்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த அரிசியை குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களால் அவ்வளோ டைம் ஊற வைக்க முடியாதுன்னா நீங்கள் அட்லீஸ்ட் 1 ஹவராவது ஊற வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ இது 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஊறிடுச்சு. நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்குங்க. நான் கொஞ்சம் அதிக நேரம் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு நிறைய டைம் இருந்ததுனால. உங்களுக்கு டைம் கம்மியாக தான் இருந்ததுன்னா நீங்கள் அட்லீஸ்ட் 1 ஹவர் ஊற வைங்க போதும். இப்போ அந்த அரிசி அவல் எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இது கொரப்பாலாம் அரைக்கக்கூடாது. நல்லா நைஸாக வலுவலுன்னு அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மாவு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை எப்பொழுதும் போல் தோசை மாவை கரைப்போம் பாருங்கள், அதை விட கொஞ்சம் தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த தோசை கரெக்டாக வரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த பக்குவத்துக்கு நீங்கள் கலந்துக்கங்க. இதில் குக்கிங் சோடா, ஈனோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ தோசைக்கல்லை ஹீட் பண்ணி மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமான ரவுண்டாக திரட்டி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தோசையை குக் பண்ணிக்கோங்க. இப்போது தோசை வேகிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தோசைக்கு அதிக எண்ணெய் தேவைப்படாது. அதனால் நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெய் இல்லாமல் கூட இந்த தோசையை செய்யலாம். அதுவும் நல்லா வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இப்போ தோசை அடியில் வெந்துருச்சு. திருப்பி விட்டு இன்னொரு சைடு வேக வச்சுக்கலாம். இந்த தோசை பார்த்திங்கன்னா கலர் இவ்வளவு தாங்க கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கலர் நல்லா டார்க்காக கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா மாவு கரைக்கும் போது 1 டீஸ்பூன் சுகர் சேர்த்து கலந்துங்கன்னா தோசை இன்னும் உங்களுக்கு நல்ல கோல்டன் கலரில் கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ தோசை 2 சைடும் வெந்துருச்சு. பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த தோசை பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். அதே போல் இந்த தோசைக்கு எந்த சட்னி வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். குறிப்பாக கார சட்னி வச்சு சாப்பிடுங்க. அல்டிமேட்டாக இருக்கும். நான் இந்த தோசைக்கு இட்லி பொடி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். சும்மா சொல்லக்கூடாது, வேறு லெவலில் இருந்தது. அதே போல் உங்கள் வீட்டில் இட்லி பொடி இருந்தால் நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் நிறைய இன்ஸ்டண்ட்டான டிஃபன் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் நிறையவே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைமில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாவை நீங்கள் புளிக்க வச்சு கூட செய்யலாம். இன்ஸ்டண்ட்டாக செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக வந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ஸ்டண்ட்டான டிஃபன் ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.